ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மிஸ்டர் பெட்ஸ் இன்ஃபோ. இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஷார்க் வந்து அப்படியே கொண்டு வந்து உள்ளே ஷிஃப்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே இருக்க ஷார்க்லாம் உள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டேன். வெயில் பார்த்தீங்கன்னா ஓவர் வெயில், அதனால் பார்த்தீங்கன்னா தொட்டி வந்து ட்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் எல்லா ஷார்க்கையும் பிடிச்சி ஒரு பாக்ஸில் போட்டேன். ஒரு பாக்ஸில் போட்டுட்டு 2 ஒயிட்டு 2 பிளாக் இருக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு வந்து விட்டுருப்பேன். அப்படியே உள்ளே வந்து பீட்டேன். உள்ளே வந்து டேங்க் ஃபில் பண்ணிட்டு அதில் விட்டுட்டு 4 ஷார்க்கையும் 4 ஷார்க்கு ஒரு கப்பி ஃபிஷ் இருக்கும் குட்டி. வெயில் வந்து ஓவராக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம பெட்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா டீஹைட்ரேட்டாக வச்சுக்கோங்க. தண்ணி வந்து ரெகுலராக பேர்ட்ஸுக்கு 2 தடவை மாற்றுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஸ்ப்ரோட்ஸ் கொடுங்க. சாஃப்ட் ஃபுட் நிறையா வைங்க வெய்ய காலத்தில். சரி, அப்படியே இதுங்களை தான் கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோழிங்களுக்கும் கொஞ்சம் நல்லா ஜில்லுன்னு நல்லா தண்ணி ஊற்றி அப்படியே ஃபுல்லாக ரெக்க வாழை கீழே எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா கழுவி விட்டு, அப்புறம் நம்ம ஜியும் விட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்களையும் குளிக்க வச்சுட்டு ஜாராவையும் குளிக்க வச்சுட்டு போயிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.